ஹலோ கைஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒண்டர் ஆஃப் த சீஸ் கப்பலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒண்டர் ஆஃப் த சீஸ் கப்பல் பார்த்திங்கன்னா உலகின் முதலாவது பெரிய பயணிகள் கப்பல். இது ராயல் கரீபியன் என்ற நிறுவனத்திற்கு சொந்தமான 5th ஒயாசிஸ் கிளாஸ் க்ரூஸ் ஷிப். இது இந்த கப்பலில் மொத்தம் 18 டெக் இருக்குது. 6988 பேர் பயணிக்கலாம். இந்த கப்பலோட ஸ்பீடு 22 knots. டைட்டானிக் கப்பலை விட 6 மடங்கு பெரிய கப்பல் இது. இந்த கப்பலை கட்டுவதற்கு கட்டுமான செலவு $1.35 பில்லியன், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் 10,750 கோடி செலவாயிருக்கு. பார்சிலோனா ஸ்பெயினில் இருந்து இத்தாலி ரோம் வரைக்கும் பயணிச்சிட்ருக்கு. இந்த கப்பலோட டிக்கெட் காஸ்ட்டு ஒரு நபருக்கு $181 பெர் டேக்கு, அதாவது நம்ம இந்திய ரூபாயில் 14,413 ரூபாய் ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு. இந்த கப்பலில் இருக்கிற சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த கப்பலில் 8 சுற்றுப்புறங்கள் இருக்குது. அதை பற்றி நாம் சுருக்கமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்ட்ரல் பார்க். இது கடலில் வாழும் முதல் பூங்கா. இதில் 20,000 தாவரங்கள், சிறந்த உணவகங்கள் இருக்குது. இந்த பார்க்கில் பகலில் திறந்தவெளி சோலையையும் மாலையில் நட்சத்திரங்களின் கீழ் லைவ் இசை நிகழ்ச்சிகளையும் அனுபவிக்க முடியும். அடுத்து போர்ட்வாக். போர்ட்வாக் என்பது கப்பலின் முடிவில் ஒரு திறந்தவெளி நீட்டிப்பாகும். இதில் ட்வின் ராக் கிளைம்பிங் வால்ஸ் மற்றும் கப்பலின் பின்புறத்தில் உள்ள அக்வா தியேட்டர் ஆகியவை அடங்கும். நெக்ஸ்ட்டு பூல் அண்ட் ஸ்போர்ட்ஸ் ஜோன். இதில் ஃப்ளோ ரைடர், சர்ஃப், நீச்சல் குளங்கள் மற்றும் வேர்ல்பூல்கள், 10 அடுக்கு உயர ஜிப்லைன் ஆகியவை உள்ளன. சுற்றுப்புறத்தில் கூடைப்பந்து மற்றும் கைப்பந்து மைதானங்கள் மற்றும் ஒரு மினி கோல்ஃப் மைதானம் உள்ளது. நெக்ஸ்ட்டு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ். இதில் ராயல் தியேட்டரில் தனித்துவமான இரவு நிகழ்ச்சிகள் வழங்கப்படுகிறது. மேலும் ஐஸ் ஸ்கேட்டிங் மற்றும் ஸ்பாட்லைட் கரோக்கி உள்ளது. இதில் பயணிகள் லைவ் ஆடியன்ஸுக்கு முன்பாக கரோக்கியில் பங்கேற்கலாம். அடுத்து கப்பலின் மையத்தில் அமைந்திருக்கும் உல்லாச நடைபாதையானது ஷாப்பிங், டைனிங் மற்றும் என்டர்டெயின்மெண்ட் இடங்களை உள்ளடக்கும். இதில் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஸ்பா அண்ட் ஃபிட்னஸ் சென்டர் உள்ளது. நெக்ஸ்ட்டு யூத் ஜோன். ஆய்வு மற்றும் சாகசத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சுற்றுப்புறமாக இருக்கும். இது அட்வென்ச்சர், ஓஷன் யூத் ப்ரோக்ராம், யூத் கிளப் மற்றும் கைக்குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகளுக்கான நர்சரி ஆகியவை அடங்கும். 17 வயது வரை உள்ள பயணிகளுக்கானது இந்த யூத் ஜோன். இது கல்வி நடவடிக்கைகள் மற்றும் விளையாட்டுகளை வழங்கும். இறுதியாக ஷூட் பற்றி பார்க்கலாம். ஷூட்னா அடுக்கு அறைகள், அதாவது நிறைய ஃபேமிலிஸ் கம்பைண்டாக வந்திருந்தால் அவங்களுக்கு அலாட் பண்ணுற தனி செக்ஷன் தான் ஷூட். கெஸ்ட்டுக்கு பரிமாற உலகத்தரம் வாய்ந்த சாப்பாடு, சன்டெக், தனியார் லான்ச் மற்றும் உணவகம் உள்ளிட்ட தனிப்பட்ட அனுபவத்தை வழங்கும். மேலும் தி ஷூட் குடும்பங்களுக்கான புதிய கேபின் ஸ்டைலான விரிவான அல்டிமேட் ஃபேமிலி ஷூட்டை கொண்டிருக்கும். சிறந்த உணவுகளை வழங்கும் 20 ரெஸ்டாரண்ட்டுகள் இந்த கப்பலில் இருக்குது. 20 ரெஸ்டாரண்ட்டில் முதல் இடத்துல த மேசன் ஜார் சதன் ரெஸ்டாரண்ட் அண்ட் பார் உள்ளது. ஃபாஸ்ட் கேஷுவல் கஃபேக்கள் மற்றும் நிமிடங்களில் சுவையான உணவுகளை வழங்கும் டெலிஸ்டைல் கவுண்டர் டாப்கள் இந்த கப்பலில் உள்ளன. 9 காம்ப்ளிமெண்ட்ரி டைனிங் ஆப்ஷன்ஸ் மற்றும் 12 ஸ்பெஷாலிட்டி டைனிங் ஆப்ஷன்ஸ் உள்ளது. 12 பார்கள் இந்த கப்பலில் இருக்குது. அப்புறம் பயோனிக் பாரும் இருக்குது. தட் மீன்ஸ் ரொபோட்டிக் பார் டெண்டர்ஸ், அதாவது ரோபோவே எல்லாமே மிக்சிங் எல்லாமே பண்ணும். அப்புறம் இந்த கப்பலில் 19 ஸ்விம்மிங் பூல் இருக்குது. கப்பலின் பல தளங்களில் ஏறி இறங்க 24 லிஃப்ட்டுகள் இருக்குது. ஒண்டர் ஆஃப் த சீஸ் பயண கப்பலில் உள்ள மற்ற வசதிகளில் ஒரு மாநாட்டு மையம், மருத்துவ மையம் மற்றும் மருந்தகம் ஆகியவை அடங்கும். பொழுதுபோக்கு விருப்பங்களில் வெளிப்புற திரைப்படத்திரை, கேசினோ மற்றும் இசை மண்டபம் ஆகியவை அடங்கும். இந்த கப்பலில் பயணம் செய்வது கடலின் நடுவே ஒரு சிறிய நகரத்தில் இருப்பது போல உணரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.